வெல்கம் டு ஈஸி மேக்ஸ். இன்றைக்கி நம்ம 10th மேக்ஸில் QR கோடு 1 மார்க் பார்த்துக்கிட்டு இருக்கேன்யா. அதில் ஆல்ரெடி நான் 1 to 8 1 மார்க் வீடியோஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம 9th சம் பார்க்க போகிறோம். இஃப் f of x equal to 1 by x and g of x equal to 1 by x cube, then f composition g composition f of y. தமிழில் f of x equal to 1 by x மற்றும் g of x equal to 1 by x cube எனில் f சார்பின் சேர்ப்பு g சேர்ப்பு f of y இன் மதிப்பு காண்க கொடுத்துருக்காங்க. இது வந்து சேர்ப்பு, சரியா? காம்போசிஷன் என்னது? தமிழில் வந்து சேர்ப்பு. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதோட மதிப்பு தானே கேட்டிருக்காங்க. ஸோ சொல்யூஷன். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த இதில் கொஸ்டின் எழுதிக்கோங்க. எஃப் ஜி எஃப் காம்போசிஷன் ஜி காம்போசிஷன் எஃப் ஆஃப் ஒய் இது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரியாப்பா? ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஒய் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கணும். ஸோ எஃப் ஆஃப் ஒய் அப்படின்னா கவனிச்சுக்கோ, எஃப்ங்கிற ஃபங்க்ஷன் இருக்குது. இதில் எக்ஸ் இருக்க இடத்துல நமக்கு என்ன இருக்கியா, ஒய்ன்னு இருக்குது. அப்போ இங்கே 1 by எக்ஸ்னா எக்ஸுக்கு பதிலாக நம்ம 1 எக்ஸுக்கு பதிலாக ஒய் போட்டுருணும். ஸோ இதான் எஃப் ஆஃப் ஒய். கவனிச்சுக்கோ, எஃப் ஆல்ரெடி கொடுத்துருக்குற ஃபங்க்ஷன், அதாவது சார்பு வந்து இன் டர்ம்ஸ் ஆஃப் எக்ஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து எஃப் தான் இன் டர்ம்ஸ் ஆஃப் எக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம கண்டுபிடிக்க போகிறது இன் டர்ம்ஸ் ஆஃப் ஒய். அப்போ எக்ஸ் இருக்க இடத்துல ஒய் போட்டணும். ஸோ எஃப் ஆஃப் ஒய் கண்டுபிடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து இது ஃபுல்லாக பார்க்க போகிறோம், சரியா? ஸோ ஜி காம்போசிஷன் எஃப் ஆஃப் ஒய், அதாவது ஜி சேர்ப்பு அப்படின்னா இந்த சேர்ப்புக்கு பதிலாக நம்ம ப்ராக்கெட் போட்டுக்கணும், எஃப் ஆஃப் ஒய், சரியாப்பா? அப்போ என்ன வரும் அப்படின்னா ஜி எஃப் ஆஃப் ஒய் இப்போ தான் கண்டுபிடிச்சோம். என்னதியா நமக்கு 1 by ஒய். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஜி ஃபங்க்ஷனில் எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்கா, நமக்கு 1 by ஒய் இருக்குது. அப்போ ஜியில் எக்ஸுக்கு பதிலாக 1 by ஒய் போட்டுருங்க. அப்போனா 1 by ஒய் ஹோல் க்யூப் வரும். அப்போ என்ன வந்துடும்னா 1 by 1 க்யூப்னா 1 வரும். ஒய் வந்து க்யூப் பண்ணால் ஒய் க்யூப் வந்துடும். ஸோ இது மேலே வந்துடும் நமக்கு. அப்போ என்ன வந்துடும்னா ஒய் க்யூப். இதான் என்னது? ஜி காம்போசிஷன், அதாவது ஜி சேர்ப்பு எஃப் ஆஃப் ஒய் ஈக்குவல் டு ஒய் க்யூப் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இன்னொரு ஒரு டிவிஷன் இருக்குது. என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், எஃப் காம்போசிஷன் ஜி காம்போசிஷன் எஃப் ஆஃப் ஒய், எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு எஃப் ஆஃப் ஒய். ஆல்ரெடி நம்ம ஜி சேர்ப்பு எஃப் ஆஃப் ஒய் இந்த கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அப்போ இங்கே ஒரு எஃப் வெளியே போட்டுட்டு ப்ராக்கெட் போட்டுடலாம். ஸோ இதுக்குரிய ஆன்சர் இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். என்னதியா? ஒய் க்யூப். அதை உள்ளக்க போட்டுருங்க. இப்போ கிவன் ஃபங்க்ஷன் எஃப் பாருங்கள், அதில் எக்ஸ் இருக்க இடத்துல நமக்கு இங்கே என்ன இருக்குது, ஒய் க்யூப் இருக்குது. அப்போ இங்கே 1 by எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன போட்டிருந்தீங்க, 1 by ஒய் க்யூப். இந்த ஆன்சர் உங்களுக்கு எங்கே இருக்குது, இந்த இருக்குது. 4th ஒன் ஆன்சர் தான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர். 4th என்னது நமக்கு 1 by ஒய் க்யூப். ஸோ இதான் நம்மளுடைய ஆன்சர், ஓகேவா? இந்த சம் என்ன கொடுத்துருக்காங்க பாரியா, இஃப் எஃப் இஸ் ஏ கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் வேல்யூ 1 by 10, the value of f of 1 plus f of 2 plus etc plus f of 100 is dash. அதாவது எஃப் வந்து கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன். கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன்னா அந்த 1 by 10னா இதோட ஆன்சர் மாறாது அப்படின்னு அர்த்தம். அப்போ எஃப் என்ற மாறிலி, கான்ஸ்டன்ட்னா மாறிலி சார்பை 1 by 10 கொண்க. அப்போனா எஃப்க்கு வந்து 1 by 10னா அதோட மாறிலி. அப்போ எஃப் ஆஃப் 1 எஃப் ஆஃப் 2 ப்ளஸ் எக்ஸட்ரா எஃப் ஆஃப் 100. அப்போனா எஃப் ஆஃப் 1க்கு 1 by 10 தான், எஃப் ஆஃப் 2க்கு 1 by 10 தான். ஏன்னா இது வந்து ஒரு மாறிலி சார்பு. மாறிலினா என்னென்னா சேஞ்சஸே ஆகாது அப்படின்னு அர்த்தம். அது கான்ஸ்டன்ட் அப்படின்னா எஃப் ஆஃப் 1ம் 1 by 10 தான், எஃப் ஆஃப் 2ம் 1 by 10 தான். எஃப் ஆஃப் 100 என்னதான் 1 by 10 தான். இது வந்து கான்ஸ்டன்ட். அதாவது என்ன அப்படின்னா கவனிங்க, இப்படி ஒரு ஆரமாக போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இது வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா பாருங்க 1 2 3 4. ஸோ இது எல்லாத்துக்குமே இங்கே 1 2 3 4 வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. 1க்கு ஆன்சர் 2, 2க்கு ஆன்சர் 2, 3க்கு ஆன்சர் 2, 4க்கு ஆன்சர் 2. இதான் என்னது நமக்கு மாறிலி சார்புனா ஒரே இடத்துல ஆரமாக போகிறதா மாறிலி சார்பு. இங்கே நான் 2ன்னு சொல்லியிருக்கேன், இங்கே வந்து உங்களுக்கு 1 by 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எழுதியிருக்கேன். எஃப் இஸ் ஏ கான்ஸ்டன்ட் ஃபங்க்ஷன், அதாவது மாறிலி சார்பு 1 by 10 கொடுத்துருக்கேன். அப்போ எஃப் ஆஃப் 1 கொடுத்துருக்குறது. எப்போ இதோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எஃப் ஆஃப் 1னாலும் என்னது நமக்கு பாருங்கள், 1னா ஆன்சர் 2 தான், 2னாலும் ஆன்சர் 2 தான், 3னாலும் ஆன்சர் 2 தான், 4னாலும் ஆன்சர் 2 தான். ஸோ எஃப் ஆஃப் 1னாலும் 1 by 10 தான். ஸோ எஃப் ஆஃப் 2னாலும் 1 by 10 தான், ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் எஃப் ஆஃப் 100னாலும் 1 by 10 தான், சரியாப்பா? அப்போ இங்கே வந்து 1 by 10 வந்து 100 டைம்ஸ் இருக்குது, சரியா? அப்போ 100 டைம்ஸ் ஆஃப் 1 by 10, அதாவது 1 by 10 வந்து 100 தடவை இருக்குது, அப்படி தானேயா? ஸோ 100 தானே, 100 நம்பர், 100வது நம்பருக்கும் 1 by 10 தான். 1வது நம்பர்லேருந்து 100வது நம்பர் வரைக்கும் 1 by 10னால 100 டைம், அதாவது 100 தடவை. அப்போ இது எப்படி எழுதலாம், டைம்ஸ்னாலே மல்டிப்ளை 1 by 10. 1 10 is 10, 10 10s are 100. இப்போ ஆன்சர் என்னது நமக்கு 10. இது நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இருக்குது, இந்த செகண்ட் ஆப்ஷன்
ஆன்சர் 10. இது வேறு ஒன்றுமே கிடையாது. மார்லின்னு கொடுத்ததுனால எல்லாத்துக்கும் என்ன இருக்குது, நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் இதுக்கும் ஆன்சர் 1/10, இதுக்கும் ஆன்சர் 1/10, 100க்கும் ஆன்சர் 1/10. ஸோ இது வந்து அப்படியே 100 டைம்ஸ் போகிறதுனால நமக்கு 100 டைம்ஸ் ஆஃப் 1/10 கேன்சல் பண்ண நமக்கு ஆன்சர் வந்து 10 வந்துடும். சரியாப்பா?